வெல்கம் டு மை சேனல். சோள மாவு அடை செய்யலாம். மிக்சிங் பவுலில் 1 கப்பு சோள மாவு, 1 டீஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு நல்லா கலந்துருவோம். நல்லா கலந்தாச்சு. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் 2, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் 4, கொத்தமல்லி தழை, கறிவேப்பிலை நல்லா கலந்துடலாம். நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடை மாவு பதத்துக்கு கலந்துடலாம். அடை மாவு பதத்துக்கு கலந்தாச்சு. தோசைக்கல் நல்லா சூடு இருக்குது. அடையை தட்டிடலாம். ஆயில் 1 டீஸ்பூன். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பிடலாம். ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. பிளேட்டில் எடுத்துடலாம். இதே போல் இன்னொன்று சேர்க்கலாம். ஆயில் 1 டீஸ்பூன். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பிடலாம். பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பிளேட்டில் எடுத்துடலாம். எல்லா அடையும் தட்டி எடுத்தாச்சு. சோள மாவு அடை ரெடி ஆயிடுச்சு. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.